சீக்கிரமா உடஞ்சிருப்போம். டோட்டல் பிகினருக்கு அல்ட்ராலைட் காம்போல இதை விட பெஸ்ட் எதுவும் இருந்தா என்கிட்ட சொல்லுங்க. வணக்கம், ஃபிஷுதனிஸ் டேக்கிள்ஸ் மற்றும் fishutenis.comல மீண்டும் ஒரு Shimano FX, நம்மளுடைய ஃபேவரட் Shimano FX 5.5 அடி ராட்ல நிறைய பேர் கேட்ட கேள்வி, காம்போவா கொடுங்க பாஸ். உங்கள் கேள்வியை நாங்க கேட்டிருக்கோம். நம்மளுடைய Shimano FX 5.5 அடி ராடு உங்களுக்கே தெரியும், செம்மையான ராடு. சின்ன சைஸ் லூர்லாம் போடுறதுக்கு நல்லா இருக்கும், அதே நேரத்தில் உடையவும் செய்யாது. அதான் அதோட அட்வான்டேஜ். பிளஸ் ஒரு ரீல் உங்களுக்காக செம்மையான ஒரு ரீல் கொண்டு வந்திருக்கோம். HQ1000 சொல்லிட்டு சவுண்டு கேட்டிங்க இல்ல, சின்ன பார்பு அடிச்சாலும் அந்த சவுண்டு வேற லெவல்ல இருக்கும். கூடவே பவர் நாபோட என்ன பாஸ் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க சைனா ரீல் எல்லாம் ஃப்ரெஷ் வாட்டர் யூஸுக்கு செமையா இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது கைஸ், அது என்னுடைய வாக்குறுதி. பிளஸ் ஒரு 10 LB 0.16 mm ரைடட் ஃபிஷிங் லைன். நான் மீன் பிடிச்ச நிறைய பேர் மீன் பிடிச்ச பார்பு பிடிச்ச ஒரு அல்ட்ராலைட் லூர், ரிசல்ட் உள்ள லூர், கொஞ்சம் ஸ்னாப் அண்ட் ஸ்வெல், அல்ட்ராலைட்டுக்குள்ள ஸ்னாப் அண்ட் ஸ்வெல், இது எல்லாம் சேர்த்து காம்போ எவ்வளவு கேட்டேன், 2460 ரூபாய்க்கு உள்ளது 2399 ரூபாய் மட்டுமே. வேகமா கான்டாக்ட் பண்ணி வாங்கிருங்க, FX ராடு தீர போகுது. அப்புறம் முடிஞ்சிச்சு காம்போ கிடைக்கலன்னு சொன்னா கம்பெனி பொறுப்பாகாது. பைப்ல பேக் பண்ணி 250 ரூபாய்க்கு பூரா தமிழ்நாடு அனுப்ப போறோம். கேட்டு வாங்கிடுங்க.